Sift the flour. மாவை சலித்து எடு. Sift the flour அப்படின்னு சொன்னா மாவை சலித்து எடுன்னு அர்த்தம். Sift என்ற சொல்லுக்கு sieve என்ற சொல்லும் இருக்கு. ஸோ sift என்றாலும் சலித்து எடு, sieve என்றாலும் சலித்து எடு. Preheat the griddle. தோசை கல்லை முன்கூட்டியே சூடாக்கு. Preheat the griddle. தோசை கல்லை முன்கூட்டியே சூடாக்கு. griddle அப்படின்னு சொன்னா தோசைக்கல். Strain the tea. தேநீரை வடிகட்டு. Strain the tea. தேநீரை வடிகட்டு. Strain அப்படின்னு சொன்னா வடிகட்டுன்னு அர்த்தம். The milk is boiling over. பால் கொதிக்கிறது அல்லது பால் கொதித்து கொண்டிருக்கிறது. The milk is boiling over. பால் கொதிக்கிறது அல்லது பால் கொதித்து கொண்டிருக்கின்றது. Pour little water. கொஞ்சம் தண்ணீர் ஊற்று. Pour little water. கொஞ்சம் தண்ணீர் ஊற்று. Pour அப்படின்னு சொன்னா ஊற்றுன்னு அர்த்தம். Turn up the heat. வெப்பத்தை அதிகரி. Turn up the heat. வெப்பத்தை அதிகரி. ஸ்டவ்ட சூட்டை கூட்டு அந்த வெப்பத்தை கூட்டு இதுக்கு turn up the heatன்னு சொல்லலாம். அதே நேரம் ஓவன் யூஸ் பண்ண நேரம் அதில் வெப்பத்தை கூட்டத்துக்கும் turn up the heatன்னு சொல்லலாம். Put the clothes to dry. துணிகளை காயப்போடு. Put the clothes to dry அப்படின்னு சொன்னால் துணிகளை காயப்போடுன்னு அர்த்தம். Do not lean against me. என் மீது சாயாதே அல்லது என் தோள் மீது சாயாதே. Do not lean against me. என் மீது சாயாதே. leans என்றா சாயிறது. Make the bed. படுக்கையை சரி செய். எந்திரிச்சதும் பெட்டை சரி செய். இதை இங்கிலீஷில் சொல்கிறது make the bed. படுக்கையை சரி செய். Open the lid. மூடியை திற. Open the lid. மூடியை திற. lid அப்படின்னு சொன்னா மூடி. Let's go on foot. கால்நடையாகவே போகலாம். நடந்தே போகலாம். Let's go on foot. கால்நடையாகவே போகலாம். நாம் நடந்து போகலாம். ஸோ இதை இங்கிலீஷில் சொல்கிறது let's go on foot. Don't panic. பயப்படாத. Don't panic அப்படின்னு சொன்னால் பயப்படாத. panic என்ற சொல் பயப்படாத என்று அர்த்தம் கொடுக்கும்.